the boat house. So இதே மாதிரி தான் நாங்கள் வந்து ஒரு போட் ஹவுஸில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் ஐஷு போகிற போட். போ அவங்களோட. ஐஷு இங்கே பாரு. ஐஷு ஹாய். ஸோ நாங்கள் போட் ஏறிட்டோம். இந்த போட் இது அந்த டிவி ஸ்பீக்கரா மியூசிக் சிஸ்டம் ஸ்பீக்கர். அந்த ஸ்டேர்கேஸ். ஓ எஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா போட் வியூவோட நம்ம வியூவோட பார்க்கலாம். வாவ். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது வாவ். ஒரு மிரர் இருக்குது. அண்ட் காலையில் எந்திக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வியூவோட பார்க்கும்போது. இங்கே பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அது இன்னும் ஆன் பண்ணல. ஆமாம். வெரி குட். இன்னொரு ரூம். another room. Wow, this looks awesome too. Wow. ஒரு விண்டோ அண்ட் மிரர் அண்ட் Bathroom. சேம் அதே மாதிரி தான் இருக்கு. Right. நெக்ஸ்ட் ரூம் போகலாம். Meena. പിന്നെ ഫിഷൊക്കെ നമുക്ക് പുറത്തുനിന്ന് കിട്ടും. നമുക്ക് മേടിക്കാം. റെഡി പണി. ഇത് നമ്മുടെ സ്രാങ്ക്. ഹലോ. Hello. இப்போ நம்ம மேலே போக போகிறோம். Let's see. Wow, this is the upper deck. டைனிங் ஸ்பேஸ் மாதிரி இருக்கு. இங்கே ஃபுல்லாக நம்ம உட்காந்து சாப்பிடலாம், என்னென்ன பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். ஸோ Wow. இது பார்த்தீங்களா? Awesome. So இங்கே உட்காந்து we can have food. ரொம்ப சூப்பராக இருக்கு. போட்டுக்கு டீசல் இது எவ்வளோ லிட்டர் மேக்ஸிமம் டீசல்? ഇപ്പം ഇതിൽ 3 ഗ്ലാസ് വേണം. ஓ டீசல் இஸ் flowing. போட்டுக்கு டீசல். Okay, now Aishu is gonna drive the boat. Super. இதான் சென்ட் தாமஸ் சர்ச். Boat start up. Boat has started. போட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
Aish. கார்லாம் பாரு இடு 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 பக்கத்துல போ ஆடுது பாரு அந்த போட் ஃபாஸ்ட்டாக ஒரு போட் போச்சுல்ல பேசஞ்சர் போட் அதனால டர்புலன்ஸ் இப்போ இந்த போட்டை ஆடுது. இப்போ நம்ம பேக் சைடு வந்திருக்கோம். இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து நமக்கு காம்படிஷன் கொடுக்குற மாதிரி நிறைய போர்ட்ஸ் வருது. ஸோ இது வந்து பேக் சைடு வியூ. ஓகே, ஸோ இங்கே நமக்கு வாஷ் பேசின்ஸ் இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஃபுல்லாக உட்காந்துக்கலாம், நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ப்ளஸ் நமக்கு ஃபேன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ லன்ச் ரெடி ஆகிட்டுருக்கு, குக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யா, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த போட்டில் போயிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கூல் பஸ், ஸ்கூல் போட் வருது. சொல்லுவாங்க பாய் சொல்லுவாங்க. நமக்கு பாய் சொல்லலாம். பாரு அவங்க பாய் சொல்றாங்க பாரு. பாய் பாய் சொல்றாங்க எங்களுக்கு. எஸ், இதை பார்த்தீங்களா? பாய் பாய். ஏய் நிறைய கீழெல்லாம் பாய் சொல்றாங்க பாரு. உனக்கு தான் பாய் பத்தியா? எங்க போட்ல இருந்து தான் அந்த போட்ல இருந்து சொல்றாங்களா? ஸோ எல்லோரும் வீட்டு முன்னாடி ஒரு போட் இருக்குது. ஸோ நம்ம ரோட்லலாம் பார்த்திங்கன்னா காரு பைக்கெலாம் வச்சுருப்போம்ல, இங்கே அதெல்லாம் வைக்க முடியாதுங்கிறனால அவங்க ஆளுக்கு ஒரு போட் வச்சுருக்காங்க. ஸோ அவசரம்னா அதில் தான் நம்ம போகணும் அவங்கெல்லாம். இதே மாதிரி எல்லா வீட்டு முன்னாடி ஒரு போட் இருக்குது. இது பார்த்திங்களா ஒரு பவுண்ட்ரி லைன், பிளாஸ்டிக் பாட்டில் அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க க்ளோத்ஸ் எல்லாமே. ஸ்னேக்குங்கிற பார்த்து. ஸோ இது வந்து ஒரு பப்ளிக் போட், நிறைய பேசஞ்சர்ஸ் எல்லாமே உட்காந்து போயிட்டுருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீல்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு டிரான்ஸ்போர்ட், ஒரே ஒரு வழி என்னென்னா போட்டு தான். பார்த்திங்களா பின்னாடி பச்சை பசேன்னு நல்லா வந்து செடி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி வீடு, போட்டு எல்லாமே. மழை பெய்யுது. ஸோ பார்த்தீங்களா மலை மலை ரொம்ப சூதிங்காக காமா. ரெயின் இஸ் கம்மிங். ரெயின் வந்துட்டு இருக்கு. Heavy rain. Wow. நாங்கள் அந்த போட்டில் போயிட்டு இருக்கோம். Yeah. And it's raining. ஸோ இது வந்து பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்கும். இது வந்து இங்கே பேசஞ்சர்ஸ் எல்லாமே உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஏற்றிட்டு போகிறதுக்கு அது போட்ல. எஸ் போட்டில். அண்ட் சுற்றி பார்த்தீங்கன்னா பேடி ஃபீல்ட்ஸ், கோகோனட் ட்ரீஸ் மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்குது. அங்கங்கே ஹவுசஸ் அண்ட் போட்ஸுமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா ஐஷு? எஸ், ஐ ரியலி லவ் திஸ். கிரேட். ஸோ இங்கே எல்லாமே விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க ரெயின் வரனால. ஸோ இப்போ நான் ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ என்ன அப்படின்னா இந்த ரிவர் பேர் பம்பா ரிவர். ஸோ இதுதான் வந்து 3rd லாங்கஸ்ட் ரிவர் இன் கேரளா. அண்ட் சதர்ன் பார்ட்ல வந்து கங்கா ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்
ஃபெதர்ஸ் எல்லாமே அது அப்படி விரிச்சு வச்சிட்ருக்கு. இந்த ட்ரீ ஃபுல்லாகவே நிறைய சீகள் இருந்துச்சு. ஆனால் அது வீடியோ எடுக்கிறக்குள்ள எல்லாமே பறந்து போச்சு. ஸோ இப்போ ஒன்று மாட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய பறந்துட்டுருக்கு. நின்றுட்டு இருக்கிற போட்டை யார் ட்ரைவ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐஷுவோட டேடி வந்து நின்றுட்டு இருக்கிற போட்டை ட்ரைவ் பண்ணிருக்காரு. அண்ட் சில பேர் மக்கள், திஸ் இஸ் வேம்பநாட் லேக். போட் ஹஸ் பீன் பார்க்ட் ஃபார் லஞ்ச் பிரேக். ஹே ஐஷு, இது பப்படம், ஃபிஷ் ஃப்ரை. வாட் இஸ் திஸ்? curd, I think. மோரா? curd. Some பொரியல், Beans, potato. எஸ். இது வந்து கேபேஜா? Yes, you're right. சாம்பாரா? Sambar. And White this is rice. White rice. Salt, Some pickle, pickle. cups, plates and water. So you have some amazing fish fry. போட் ஆடுற மாதிரி இருக்கு. போட் ஆடுற மாதிரி இருக்கா? ஆமா, விண்டோ க்ளோஸ் ஆயிருக்கு. இது இருக்குல்ல, இது தள்ளி விட்டா இதாயிரும். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு, வாட்ஸ் த டைம்னா? 3:25. 3:25க்கு we are starting. Boat start பண்ணிருக்காங்க. Okay, 3:25 வரைக்கும் we had amazing lunch, fish and all that. Food. Yeah, and now we are just starting. This is Vembanad Lake. It's one of the third longest lakes, right? Yeah. No. Third longest வந்து பம்பா ரிவர். இதுவும் ஒரு லாங் ரிவர் மாதிரி தான் இருக்கு. Beautiful. Oh, the rain droplets. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. 4:30க்கெல்லாம் வந்து சுட சுட டீ அண்ட் பழம்புரி ப்ரொவைட் பண்ணாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அண்ட் ஸ்பீக்கரில் வந்து நல்லா மியூசிக் லவுடாக போட்டு நாங்கள் ரொம்ப நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தோம். கேரளாவில் ரொம்ப ஃபேமஸானது இந்த பழம்புரி. அது ஈவினிங் ஸ்நாக்குக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. என்டையர் டே போட்டில் ஸ்பெண்ட் பண்ணது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் சுற்றியும் ட்ரீஸ், பேடி ஃபீல்ட்ஸ், ஹவுசஸ், போட்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான வியூலாம் கிடச்சிச்சு. அங்கே பார்த்தீங்களா ஒரு பிரிட்ஜ் இருக்குது. ஸோ அதில் தான் அந்த கார்ஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே மூவ் ஆகிட்டுருக்கு. நாங்கள் போன அன்றைக்கி வாட்டர் லெவல் ரைஸ் ஆகிடுச்சு. அதனால அந்த பிரிட்ஜில் போகும்போது இந்த போட் வந்து ஒழுங்காக க்ராஸ் ஆகுதா, டச் ஆகுதா இல்லையா, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் டிஸ்கஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ போதே இல்லையா நம்ம பார்க்கலாம். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லி போட் வந்து பிரிட்ஜு கடியில் க்ராஸ் ஆகிடுச்சு. ஒரு 1 inch கேப் தான் இருந்துச்சு. பட் ஃபைனலி வி டிட் இட். வா
So இப்போ வந்து Aishu has going for village walk. மெல்ல மெல்ல கைப்புடி கைப்புடி. എന്നാ കാണിച്ചത് പറഞ്ഞാലും ഇങ്ങനെ പഠിച്ചോളൂ കടക്കത്തോളൂ ഇതിനകത്ത് വലിഞ്ഞിരിക്കത്തില്ല ഇപ്പൊ ഞാനിപ്പോ എന്താ പറയുക Wow, beautiful flowers. Ixora அது பேர். Okay, மெல்ல Aishu விழுந்துறாத. Wow. Aishu அது அவங்க ஒருத்தவங்களோட வீடு. இங்க பாரு கியூட்டான போட் இருக்கு பாரு. ஆமா இது நம்ம வீட்ல இருக்கிற ஹைபிஸ்கஸ். இப்போ இருக்குறதா? ஆமா ஆமா இல்ல முன்னாடி இருந்தது. முன்னாடி இருந்துச்சா? கோ. ஓரமா வா. லெஃப்ட்ல வா. இங்க ஒரு ப்ரொவிஷனல் ஸ்டோர் வேற இருக்கு. கியூட் வெரி கியூட். ஆனால் வழி தான் கொஞ்சம் மழை பெஞ்சனால எல்லாமே ஷெல்ஸ்லாம் இருக்குது கீழே. அண்ட் பியூட்டிஃபுல் yellow flowers on the road. ஐஷு அண்ட் பிரதீப் இங்கே பாருங்க. எங்க ஐஷு இங்கே பாரு. இங்கே பாருடா. கேட்டா வெரி சீட். போயிடுச்சு கரெக்டா. இவன் போய் the small meow cat பக்கோடா வேண்டா ஆனியன் பக்கோடா இருக்கா? ஏ பூனை வேற வெளியில வருது. ஏ ரெண்டு பூனை இங்க பாரு. ஒரு பயங்கரமான ஒயிட். ஆமா ஆமா flowers here. இங்க பாரு அழகான ஒயிட். உன்னோட ட்ரெஸ்க்கு மேட்சா இருக்கு ஐஷு. இப்போ இன்சைட் வா. சேர் வழுக்குதுல அது கண்ணு. இந்த ரிவர் பக்கத்துல நிலை. ஹாய் ஒரு குட்டி ரிவர் போகுது பாருங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா we are still walking to see the paddy field. It is the paddy field village walk. ஆமா. So ஒரு சைடு பார்த்தீங்கன்னா it's the beautiful river and the other side you have a beautiful paddy field. Hi இந்த பூ ஐஷு. ஆமா இங்க பாரு பட்டர்ஃப்ளை. எங்க போனாலும் நமக்கு ஒரு பட்டர்ஃப்ளை. சூப்பர் சூப்பர் ஐஷு. Sucking the nectar from the right mushroom. நம்ம வீட்ல ஒரு மஷ்ரூம். ஆமா சன் செட் ஆயிடுச்சு. லைட்ஸ்லாம் ஆன் பண்ணியாச்சு. Hey Aish. Hello, it's beautiful. You can switch on the lights. Yeah. Wow. Hey. Nice. Night view. Koda is getting ready. Here are the yummy onion pakoras that Aishu had asked for. Hey Aishu, so please taste it and let me know how is it. How is it? Yummy, huh? So Aishukaga special pakoda ketadukkaga they have made it. They look very crispy, very hot garam pakoda.
ஐஷுக்காக. Yeah. What do we have, Aishu? Chapati, rice, chicken curry, chicken curry, salad. burji, That's potato, I think. Okay. Huh? அதுக்கப்புறம் egg burji, corn, chicken. So say day 2, Aishu is having some coffee. ஹாய் எவ்ரிவான். ஸோ இப்போது நான் அந்த போட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, 8 o'clock ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மோரோவர் நான் பிரேக்ஃபாஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இட்லி, சாம்பார் அண்ட் டொமேட்டோ தொக்கு இதெல்லாம் தான் சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே போக போகிறோம். நம்ம எங்கேருந்து போட் ஏறினோமோ அதே பாயிண்ட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ யா, நமக்கு வந்து போட் போயிட்டுருக்கு அப்படியே. திஸ் இஸ் மை அவுட்ஃபிட். Day 2 and we are ready, almost ready to check out. Aishu, look there, the mirror. It's a beautiful setup. Church வந்து விட்டாது, சென்ட் தாமஸ் சர்ச். நம்ம பார்க்கிங் பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நம்ம பிரிட்ஜு பார்க்க போகிறோம். நம்ம அந்த சைட் போக போகிறதுல நினைக்கிறோம். நம்ம அங்கே போக போகிறோம், தட் சைட். Aishu, so we are checking out. Aishu, wonderful houseboat. Thank you, Cheta. Ningalde per Cheta. Jomon. Ramesh. Thank you. Super food, super boat. Aishu, did you have a good time? Yes. Bye bye. Okay. Bye bye. Come on, Aishu. வாங்க. Ba. Very good. Aishu's time at boat house is done.